பட்டுக்கு வந்து ரொம்ப கோவமாக இருப்பார். தன்னோட பழைய நினைவை யோசிச்சு பார்ப்பார். அதாவது அனிருத் சொல்லுவார், நீ வந்து கண்டிப்பாக இட்டாலி போய்த்தான் ஆகணும், உன்னோட வாழ்க்கையை நீ தான் பார்த்துக்கொள்ளணுமெண்டு. அப்போ பட்டுக்கு சொல்லுவார், என்னால் போக முடியாது, எனக்கு ஃபேமிலி தான் முக்கியம்னு சொன்னதும் அனிருத் சொல்லுவார், போந்திதா கூட லண்டன் போயிட்டாங்க, நீ போய் உன்னை நீயே பார்த்துக்கொள்ளு, இந்த துளசிபூரோட பகமை பிரச்சனை எல்லாம் போகிற வரைக்கும் நீ எங்களுக்கு லெட்டர் போடவும் கூடாது, கால் பண்ணவும் கூடாது, ஈவன் ஹாலிடேஸுக்கு கூட நீ இங்கே வரக்கூடாது, நாங்களும் அங்கே வர மாட்டோமெண்டு. அப்போது அவங்க கேட்பாது, நான் இந்த துளசிபூரில் இருக்கிற பகமையால் தானே போகணுமெண்டதும் அனிருத் ஆமான்னு சொல்லுவார். அப்போ பட்டுக்கு சொல்லுவார், இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே மூல காரணம் போந்திதா தான், நான் அவளை முழுமையாக வெறுக்கிறேன்னு சொல்லுவாங்க. அதோட அந்த ஃப்ளாஷ்பேக் எண்ட் ஆகிடும். அப்புறமா பட்டுக்கு அங்கே இருந்த டான்ஸர்ஸோடு சேர்ந்து டான்ஸ் ஆடிட்டு இருப்பார். இங்கே டைனிங் டேபிளில் ட்ரிலோச்சன், அனிருத், டப்பூர் டுப்பூர் எல்லாருமே இருப்பாங்க. அப்போ ட்ரிலோச்சன் சொல்லுவார், போந்திதா எனக்காக ஹல்வா பண்ணியிருக்காங்க, எனக்கு அந்த ஸ்மெல் வருதுன்னு. அப்போ அனிருத் சொல்லுவார், இல்லை போந்திதா எனக்காக கீர் பண்ணியிருக்காங்க, அந்த ஸ்மெல் தான் எனக்கு வருதுன்னு. அப்போ பார்க்கலாம்னு ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருக்கிறப்ப போந்திதா ஒரு ட்ரெயில் எடுத்துகிட்டு வந்து ஹல்வான்னு சொல்லி ட்ரிலோச்சன் கிட்டே கொடுப்பாங்க. அப்போ ட்ரிலோச்சன் சொல்லுவார், பார்த்தியா எனக்கு ஹல்வா தான்னு சொன்னதும் போந்திதா, பத்தி பாபு உங்களுக்காக நான் கீர் கொண்டு வந்திருக்கேன். அப்போ அனிருத் சொல்லுவார், போந்திதா எனக்கு கீர் கொண்டு வந்திருக்கான்னு. அந்த டைமில் எல்லாருமே ஹாப்பியாக ஸ்மைல் பண்ணிட்டுருப்பாங்க. சம்புண்ணாங்க வருவாங்க. சம்புண்ணாங்க சொல்லுவாங்க, போந்திதா நீ ரொம்பவே ப்ரில்லியண்ட்டாக யோசித்து காக்காவையும் அனிருத்தையும் ஹாப்பி ஆகிட்டேன்னு சொல்லுவாங்க. அப்போது காக்கா சொல்லுவார் அனிருத் கிட்டே, நீ போந்திதாக்கு கிஃப்ட் எதுவும் கொடுக்கலையான்ட்டு ஒரு கிஃப்ட் பாக்ஸ் எடுத்து அனிருத் கிட்டே கொடுப்பார். அனிருத் அது போந்திதா கிட்டே கொடுக்குற டைமில் பிஹாரி அங்கே வந்து சொல்லுவார், உங்களை பார்க்குறதுக்கு ரெண்டு பேர் வந்திருக்காங்க என்றதும் அனிருத்தும் போந்திதாவும் காக்காவும் எழும்பி அங்கே போவாங்க. அங்கே போனதும் ஒரு பெரியவரும் அவரோட மகளும் வந்திருப்பாங்க. அவர் வந்து சொல்லுவார், நான் உங்களோட கேஸ் எல்லாம் பேப்பரில் பார்த்துருக்கேன், அதுதான் என் மகளோட கேஸை நீங்கள் எடுத்து நடத்தணுமெண்டு ஆசைப்பட்றேன். அப்போ காக்கா சொல்லுவார், ஓகே ப்ராப்ளம் இல்லை, அனிருத் நிறைய கேஸ் பண்ணியிருக்காரு, அதிலே வின் பண்ணியும் இருக்கார், நீங்கள் இந்த கேஸை அனிருத்திட்ட கொடுக்க சொல்ல அனிருத் சொல்லுவார், இல்லை இது வந்து பெண்கள் சம்மந்தப்பட்ட கேஸ், கண்டிப்பாக போந்திதா செய்தால் தான் இது நல்லாயிருக்கும், நீங்கள் இந்த கேஸ் பற்றின டீட்டெயில்ஸை போந்திதா கிட்டேயே சொல்லுவாங்க. அப்போது அனிருத் போந்திதா கிட்டே சொல்லுவாங்க, ஓகே நீ இவங்களை கூட்டிகிட்டு போய் கேஸ் டீட்டெயில்ஸை எடுக்க சொன்னதும் போந்திதா அவங்கள கூட்டிகிட்டு ஹாலில் ஒரு சைடுக்கு போவாங்க. காக்காவும் அனிருத் மற்ற எல்லாருமே போயிட்டு வந்து மறுபடி சாப்பிட்டுட்ருப்பாங்க. அங்கே போந்திதா அவங்கக்கிட்ட கேஸ் டீட்டெயில்ஸ் கேட்டிருப்பாங்க. அப்போ அவங்க சொல்லுவாங்க, என்னோட மகள் வந்து விடோ ஆகிட்டாங்க, நான் அவங்களுக்கு இன்னொரு மறுமணம் செஞ்சு வைக்க ஆசைப்பட்றேன், ஆனால் அவளோட ஹஸ்பண்டை குழந்தை அவளோட வயிற்றில் இருக்கிறதால அவங்களோட புகுந்த வீட்டில் அவங்களுக்கு அந்த குழந்தை வேணும்னு சொல்லி ப்ராப்ளம் பண்ணுறாங்க, அதனால் என் பொண்ணை ரொம்பவே டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ போந்திதா சொல்லுவாங்க, யாருக்கும் ஒரு குழந்தைய அம்மா கிட்டேருந்து பிரிக்கிற உரிமை இல்லை, அது அவங்களோட அப்பாவாக இருந்தால் கூட அந்த உரிமை இருக்காது, அதனால் கண்டிப்பாக இந்த குழந்தை உங்களோட மகளுக்கு தான் சொந்தம், அவங்களுக்கு மறுமணம் செய்கிறதுக்கு முழு உரிமையும் இருக்குது, நான் இந்த கேஸை கண்டிப்பாக வாதாடி உங்களுக்கு சார்பாக வின் பண்ணி தருவேன்னு சொல்லுவாங்க. அப்போ அனிருத் சாப்பிட்டுக்கிட்டு தனக்கு தானே சொல்லுவார், சபாஷ் போந்திதான்ட்டு ஸ்மைல் பண்ணுவார். அப்போ ட்ரிலோச்சன் யோசிப்பார், இது நல்லதுக்கு இல்லை, இப்படியே அனிருத்தை விட மேலாக போந்திதா வின் பண்ணிட்டு போனால் அவங்களுக்குள்ளே ஈகோஸ் கிளாஷ் ஆகிடும், கண்டிப்பாக இதுவே அவனோட ரிலேஷன்ஷிப்புக்கு ப்ராப்ளம் ஆகிடும், நான் பட்டுக்கிட்ட ஹெல்ப் கேட்கணுமெண்டு யோசிப்பார். போந்திதா கோர்ட்ஸுக்கு அந்த விடோ லேடி கூட வந்துட்டுருப்பாங்க, அவங்களோட லேடியோட அப்பாவும் வந்துட்டுருப்பாங்க. அப்போது ஒரு மேன் இடையில் வந்து சொல்லுவாங்க, நீ வந்து இந்த விடோவோட கேஸை வாதாடக்கூடாது, இதுக்கு நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோமெண்டு போகிற வழியை மறைச்சிட்டு இருப்பாங்க. அப்போ போந்திதா சொல்லுவாங்க, ஒரு பேரிஸ்டர் போகிற வழியை இப்படி மறைச்சிட்டு இருந்தால் உங்கள் மேலே எனக்கு ஆக்ஷன் எடுக்க முடியும், அதுக்காக நீங்கள் ரொம்பவே மோசமான தண்டனையை அனுபவிப்பீங்கன்னு சொல்லுவாங்க. பட்டுக் டான்ஸ் பண்ணிகிட்ருக்கப்போ ஒரு வெயிட்டர் வந்து சொல்லுவார், உங்களுக்கு இந்தியாவிலேருந்து காக்கா கால் பண்ணியிருக்காருன்னு சொல்லுவாங்க. அப்போது பட்டுக் அங்கே ஓடி போவார். அப்போ அங்கே ஒரு கேர்ள் ஃபோனை எடுத்து கையில் வச்சுட்டு பட்டுக்கிட்ட கொடுக்காம விளையாடிட்டுருப்பாங்க. அப்போ பட்டுக் அவங்கள்ட்ட ஃபோனை வாங்கிட்டு அவங்கள ஒரு சைடுக்கு தள்ளி விட்டுட்டு சொல்லுவாங்க, என் ஃபேமிலிக்கும் எனக்கு முடியல, யாருமே வரக்கூடாது, அது எனக்கு ரொம்பவே பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்போ பட்டுக் ட்ரிலோச்சன் கூட ரொம்பவே ஃபன்னியாக பேசிகிட்டு இருப்பாங்க, ஜோக் அடிச்சிட்டு இருப்பாங்க. அப்போது காக்கா சொல்லுவார், நீ என்ன ஸ்ட்ரைட்டாக பேசவே மாட்டியான்றதும் பட்டுக் சொல்லுவார், ஜஸ்ட் ஜோக்கண்டு சொல்லிவிட்டு நீங்கள் எப்படி இருக்கிறீங்க ஜமீன்தார் பாபுன்றதும் ட்ரிலோச்சன் சொல்லுவார், நான் நல்லாவே இல்லைன்னு. அப்போ பட்டுக் கேட்பாங்க என்னாச்சுன்னு. அப்போ ட்ரிலோச்சன் சொல்லுவார், எனக்கு அனிருத்தை நினைக்க ரொம்ப பயமாக இருக்குது, அவன் சீக்கிரமாகவே உடைஞ்சி போயிடுவான் போல் இருக்குது, ஏன்னு சொன்னால் போந்திதா ரொம்ப ஸ்ட்ராங்கான ஃபேமஸான பேரிஸ்டராக வந்துட்டுருக்காங்க, அனிருத் போந்திதாக்கு பின்னாடி போயிட்டுருக்கான் போல் இருக்குன்னு சொல்லுவார். இங்கே போந்திதா அவங்கக்கிட்ட சொல்லுவாங்க, நான் இந்த கேஸை கண்டிப்பாக வாதாடுவேன், இந்த பொண்ணுக்கான நீதியை வாங்கி கொடுப்பேன், உங்களால் என்ன முடியுமோ அதை பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவாங்க. இங்கே பட்டுக்கிட்ட ட்ரிலோச்சன் சொல்லிட்டு இருப்பார், போந்திதா ரொம்பவே ஷார்ப்பான பேரிஸ்டராக இருக்காங்க,
அவள் எடுத்த ஃபர்ஸ்ட் கேஸ்லேயே வின் பண்ணதால் எல்லாருமே அவங்கள தேடி வராங்க. இதுவே அனிருத்துக்கும் போந்திதாக்கும் இடையில ப்ராப்ளம் வர சான்சஸ் இருக்குது. அனிருத்துக்கு ஈகோ ஹர்ட் ஆகி அவங்க ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது ப்ராப்ளம் வந்துடுமான்னு எனக்கு பயமாக இருக்குது. நான் வந்து அனிருத்தையும் போந்திதாவையும் ரொம்பவே நேசிக்கிறேன். என்ன தான் இருந்தாலும் என் பையன் மருமகளாக முடியாது, என் மருமகள் என் பையனாக முடியாது. அப்போது பட்டுக்கு ரொம்பவே கோமா பிளடி ஹெல்ன்னு சொல்லுவார். அப்போது ட்ரிலோச்சன் கேட்பார், உங்ககிட்ட இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கான்றது. பட்டுக்கு சொல்லுவார், ஆமாம் எனக்கு சொல்யூஷன் இருக்குது. நான் வந்து போந்திதாவை கவனிப்பேன், போந்திதாவுக்கு ஃபேமிலி வேல்யூ உண்டா என்னென்னு சொல்லுவேன். இது எல்லாத்துக்கும் நான் ஃபஸ்ட்டுக்கு இந்தியா வரணும், நான் வந்து துளசிப்பூருக்கு வரணும்னு சொல்லுவார். அப்போ ட்ரிலோச்சன் ரொம்ப ஹாப்பியாக, ஆமாம் நீ இந்தியாவுக்கு வான்னு சொல்லுவார். பட்டுக்கு சொல்லுவார், நான் இந்தியாவுக்கு வந்து போந்திதாவுக்கு எல்லா விஷயத்தையும் டீச் பண்ணுவேன் என்று சொல்லிட்டு ரொம்ப பெருசாக சிரிப்பார். ட்ரிலோச்சன் ரொம்ப ஹாப்பியாக ஸ்மைல் பண்ணிகிட்டு இருப்பார். இங்கே கோர்ட்ஸில் அந்த விடோ லேடியோட முந்த வீட்டுக்காரங்க போந்திதாவுக்கு வந்து முகத்தில் பிளாக் கலர் இங்கே தெளிப்பாங்க. அப்போ சொல்லுவாங்க, இப்படி இந்த கேஸை வாதாட வந்தால் இது தான் தண்டனைண்டு. அப்போ இது எல்லாத்தையும் அங்கே வந்து பேப்பர் ரிப்போர்ட்டர்ஸ் ஃபோட்டோ எடுப்பாங்க. ஸ்லிப்பர்ஸில் செய்த மாலையை போந்திதாக்கு பொருள் சொல்லுவாங்க, நீ இந்த ட்ரெடிஷனலை எல்லாம் மாற்றக்கூடாது, எங்களுக்குள்ள இருக்கிற பாரம்பரியம் இப்படியே தான் இருக்கும், நீ இந்த கேஸ் வாதாடக்கூடாது, இதுக்கு நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம்னு போந்திதாவை ரொம்பவே திட்டிகிட்ருப்பாங்க. அது எல்லாத்தையுமே ரிப்போர்ட்டர்ஸ் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருப்பாங்க. போந்திதா இங்கே வீட்டில் அழுதுகிட்ருப்பாங்க. அப்போ ட்ரிலோச்சன் சொல்லுவார், இதுக்காகத்தான் நான் பயப்பட்டேன், ஏன்னு சொன்னால் இப்படி ஒரு நிலைமை எங்களோட குடும்பத்துக்கு வரக்கூடாதுன்னு. இப்போது நான் எது நடக்கக்கூடாதுன்னு பயந்தனோ அது நடந்துடுச்சுன்னு சொல்லுவார். அப்போ அனிருத் சொல்லுவார், இல்லை ஒரு பெண்களோட உரிமைக்காக சப்போர்ட் பண்ணுறதுல எந்த ஒரு தப்பும் இல்லையேண்டு. அப்போ போந்திதா சொல்லுவாங்க, நான் எதுக்குமே பயப்படலை, ஏனெண்டா நான் சின்ன வயசுலேயே ஆண்களுக்கு அவமானம் வெட்கம்ன்றது என்னென்னு தெரியப்படுத்துறதுக்காக அவங்க ஆற்றுல குளிச்சிட்ருக்கப்ப அவங்களோட துணியை திருடிட்டு வந்தேன். அதுக்கப்புறமா காக்காவோட ஃப்ரெண்ட் டாக்கூர் வந்து என்னை தப்பாக தொட்டப்போ நான் என்னோடய குரலை உயர்த்தி அவரோட கன்னத்திலேயே அரைஞ்சேன். அதனால் எனக்கு எந்த பயம் இல்லை, நான் ஒவ்வொரு விதவை பெண்ணோட உரிமைக்காகவும் கண்டிப்பாக போராடுவேன்னு சொல்லுவாங்க. அப்போ போந்திதா சொல்லுவாங்க, எனக்கு ஒரு விடவோட கஷ்டம் எப்படி இருக்குமென்னு தெரியும், ஏனெண்டா நான் என் அம்மா கூட இருந்து சின்னதில் வளர்ந்துருக்கிறேன். என்னோடய அம்மாவுக்கு நான் ஆசையாக ரசகுல்லா எடுத்துகிட்டு கொண்டு போய் கொடுக்குறப்ப என் மாமி அதை கீழே தட்டி விட்டுட்டு விடோவாக்கள் எப்போவுமே ஹாப்பினஸ்ஸை அனுபவிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. என்னால் அப்போது அதை தட்டி கேட்க முடியலை, ஏன்னு சொன்னால் நான் அப்போ ரொம்பவே சின்னவளாக இருந்தேன். இப்போ தான் நான் பேரிஸ்டர் ஆகிட்டேன், என்னோடய பதிபாவோ எனக்கு இந்த அநீதி எல்லாத்தையும் எதிர்த்து கேட்குற அளவுக்கு அறிவையும் பேரிஸ்டர்ன்ற போஸ்ட்டையும் உருவாக்கி கொடுத்துருக்காரு. அதனால் நான் ஒவ்வொரு விடோவுக்குமாக குரல் கொடுத்து அவங்களுக்கான உரிமையை வாங்கி கொடுப்பேன்னு சொல்லுவாங்க. அப்போ அனிருத் சொல்லுவார், போந்திதா நான் உனக்கு எப்போவுமே சப்போர்ட்டிவாக இருப்பேன், நம்ம 2 பேருமே சேர்ந்து இந்த பெண்களுக்கான உரிமையை வாங்கி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு தன்னோட கையை நீட்டுவார். போந்திதா அனிருத்த கையை பிடிச்சிட்ருப்பார். அப்போ இது எல்லாத்தையுமே காக்கா பார்த்துட்ருப்பார். அனிருத் போந்திதாவை கூட்டிகிட்டு ரூமுக்கு போயிடுவார். அப்போது ட்ரிலோச்சன் அதில் நின்று சேடாக பார்த்துட்ருப்பார். ட்ரிலோச்சன் தனக்கு தானே சொல்லுவார், பட்டுக்கு சீக்கிரமாகவே நீ இந்தியா வந்துடு, போந்திதா வந்து ஒரு அடக்க முடியாத புயல் போன்றவ, அவளை எப்படியாவது நாம் அடக்கி குடும்பத்துக்குரிய பெண்ணாக மாற்றி இந்த குடும்பத்தில் உள்ள கடமைகளை செய்ய வைக்கணுமென்று சொல்லிட்டு இருப்பார். இங்கே பட்டுக்கு ரொம்பவே கோவமாக சத்தம் போடுவார், நான் உனக்கு டீச் பண்ணுறேன் போந்திதா, நீ அனிருத்தோட ஒய்ஃப் மட்டும்தான், நீ வெறும் போந்திதா இல்லை, நீ இப்போது போந்திதா அனிருத் ராய் சௌத்ரின்றதை நான் உனக்கு விளங்க வைப்பேன் என்று சொல்லிட்டு கோவமாக இருப்பார். இதோட இந்த எபிசோட் முடியுது.